இந்த சேனல்ல இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா RAMல வரக்கூடிய கம்ப்ளைண்ட். அது டெஸ்க்டாப்பா இருக்கட்டும் அல்லது அது லேப்டாப்பா இருக்கட்டும், அந்த லேப்டாப்போ அல்லது டெஸ்க்டாப்லயோ நமக்கு RAMனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கறத நம்ம இதல பார்க்க போறோம். RAM ஒர்க் ஆகலைனாலும் சரி அல்லது டேமேஜா இருந்தாலும் சரி அல்லது RAMல ஏதாவது டஸ்ட் வந்து டெபாசிட் ஆயிருந்தாலும் சரி நமக்கு சிஸ்டத்துல டெஸ்க்டாப்லயும் சரி லேப்டாப்லயும் சரி டிஸ்ப்ளே வராது. சில நேரம் சில மதர் போர்ட்ஸ்ல டபுள் பீப் சவுண்ட் வந்து நமக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்குது அல்லது டிஸ்ப்ளே வரல அப்படின்னா மேக்ஸிமம் என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேமோட கம்ப்ளைண்டாக தான் இருக்கும். நம்ம முதல்ல அந்த ரேமை ரிமூவ் பண்ணி டஸ்ட் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லேட்டில் எல்லாத்தையும் டஸ்ட்டை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அந்த ரேமில் இருக்கிற டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்லேட்டில் திருப்பி மாட்டணும் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது. அப்படியும் சால்வ் ஆகலை அப்படின்னா தான் நாம் அந்த ரேமை சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். வாங்க 2 லேப்டாப் வச்சுருக்கேன். இந்த லேப்டாப்பில் எப்படி ரேமை ரிமூவ் பண்ணுறது, எப்படி அதை வந்து க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி வந்து அதை திருப்பி ரீஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நம்ம கையில் 2 லேப்டாப் இருக்குது. இப்போ அது கேம்பேக்ட் லேப்டாப் காமிக்கிறேன். இன்னொரு லேப்டாப் டெல் இருக்குது. நம்ம அந்த டெல் லேப்டாப்பும் பார்ப்போம். இப்போ இந்த கேம்பேக்ட் லேப்டாப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், இங்கே ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ, இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இதை கலட்டணும். அது போக பேனலே கலட்டுறதுக்கு டோட்டலாக ஹோல் வந்து என்ன பார்த்தீங்கன்னா உள்ளே நல்ல ஆழமாக போயிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஆழமாக போய் ஒரு ஹோல் இருக்கும். இது வந்து என்னென்னா அந்த என்டையர் பேனலே நம்ம கலட்டுறதுக்குள்ள ஸ்க்ரூஸ். நமக்கு வந்து இப்போது நம்ம எதை கலட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் இந்த மேலே தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூஸை வந்து நம்ம கலட்டினா போதும். அதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு டூல்ஸ் பாக்ஸை தேவைப்படும். அதில் அந்த ஸ்க்ரூவுக்கு எதுக்கு செட் ஆகுதோ அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இந்த பிட் வந்து நமக்கு இதுக்கு செட் ஆகும். நம்ம என்ன செய்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூவை 4ஐயும் நம்ம ரிமூவ் பண்ணுறோம். இந்த ஸ்க்ரூஸ் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க, மிஸ் ஆயிடாமல். 4 ஸ்க்ரூவையுமே நம்ம ரிமூவ் பண்ணுறோம். இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்க்ரூ நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். அதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங்கோடு சேர்ந்து இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்க்ரூ அதோட சின்னதாக ஒரு ஸ்ப்ரிங். ரெண்டும் எடுத்திங்கன்னா தனியாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்னதாக ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று இருக்கும், ஒரு ஸ்க்ரூ ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. டாப்பில் அதுவே தூக்கிட்டு நின்றோம். நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் இதை கலட்டினாலே போதும். ஸ்க்ரூவை வெளில எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக அந்த ஸ்க்ரூவை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணியிருக்கேன். மற்றபடிக்கு நம்ம இந்த ஸ்க்ரூ வந்து இந்தளவுக்கு ஃபுல்லாக கலட்டினாலே போதும், கலண்டுரும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை இந்த இடத்துல வந்து தள்ளவும் இந்த ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா, இதை நம்ம அவ்வளோதான் எடுத்துடுறோம். இதில் எதெல்லாம் நம்ம மாட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹார்ட் டிஸ்க் இருக்குது பாருங்கள், நல்லா தெரியும். இந்த இடத்துல ஹார்ட் டிஸ்க் மாட்டியிருக்கிறாங்க. இந்த ஒரு ஸ்க்ரூவை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஹார்ட் டிஸ்க்கு சேஞ்ச் பண்ணுறதுனா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த இதுதான் வந்து நமக்கு ரேமு. நீங்கள் நல்லா பாருங்கள் தெரியும். ரேம் க்ளோஸில் கொண்டு வரேன்னா இந்த ரேம் வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த சைடில் 2 நாட்ஸ் இருக்கும். இந்த நாட்ஸை நம்ம இந்த சைட்லேயும் ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ரெஸ் பண்ணவும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ரேம் வந்து எஜெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரேமை அப்படியே எடுத்துடுறோம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேம் நமக்கு. இந்த ரேம் நல்லா பாருங்கள். ஸோ இந்த ரேமை நம்ம இதில் ஏதாவது டஸ்ட்டு இருந்தாலோ அல்லது இது லூஸ் கான்டாக்டில் இருந்தாலோ நமக்கு ஒர்க் ஆகாது. ப்ளஸ் இந்த ஸ்லாட்டில் உள்ளே பார்த்திங்கன்னா டஸ்ட்டு இருந்தாலும் நமக்கு ஒர்க் ஆகாது. ஸோ இந்த ஸ்லாட்டில் லைட்டாக நம்ம டூத் ப்ரஷ் இருக்கும் பார்த்திங்களா, அது சாஃப்டாக இருக்கிறத வச்சு புது ப்ரஷ்ஷாக இருக்கணும். லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதையும் இந்த ரேமையும் நம்ம டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை திருப்பி இன்சர்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்சர்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். 2 ஸ்லாட் இருக்குது. இங்கே கீழே ஒரு ஸ்லாட் இருக்குது, மேலே ஒரு ஸ்லாட் இருக்குது. மேலே தான் ஸ்லாட்டில் மாட்டிருந்துச்சு, நான் அதிலே மாட்டுறேன்.
கீழே மாட்டுறதுனால நம்ம மாட்டலாம். மேலே உள்ள ஸ்லாட்டில் ஜஸ்ட் இப்படி வச்சிடறோம். வச்சு அது பார்த்திங்கன்னா எஜெக்ட் ஆகி தான் நிற்கும். மேலே இதை வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த இது உள்ளே செட் ஆகிருக்கான்னு நல்லா பார்த்துக்குங்க. செட் ஆகிடுச்சு. இவ்வளோ தான் இதில் வந்து ரேமை மாட்டுறதுக்குள்ள விஷயம். இதில் இன்னும் அடிஷ்னலாக நம்ம இந்த இதை பிரிச்சதோடய நம்ம பார்த்துருவோம். ஹார்ட் டிஸ்க்கு எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஹார்ட் டிஸ்க்கு பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூவை நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறோம். ஸ்க்ரூஸ் எல்லாம் எப்போவுமே பத்திரமா வச்சுக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு எந்தெந்த ஸ்க்ரூ எந்தெந்த இதிலேருந்து கழட்டியிருக்கோம் அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒரு சைஸ் வரைய வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ஸ்க்ரூ வச்சுட்டேன். இப்போ இதை லைட்டாக இந்த இடத்துலேருந்து நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணால் அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து மதர் போர்ட்லேருந்து ரிலீஸ் ஆகிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக எடுத்துடலாம். இதுதான் அந்த ஹார்ட் டிஸ்க்கு. இந்த ஹார்ட் டிஸ்க்கை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இந்த ஹார்ட் டிஸ்கில் இந்த பேனல் வந்து நமக்கு கண்டிப்பாக வேணும். இந்த பேனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேனல் வந்து நமக்கு வேணும் ஹார்ட் டிஸ்கை மாட்டுறதுக்கு. உள்ளே இருக்கிறது தான் ஹார்ட் டிஸ்க்கு. இந்த 2 ஸ்க்ரூ அதே மாதிரி இந்த 2 ஸ்க்ரூ இதை ரெண்டையும் ரிமூவ் பண்ணிங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு தனியாக வந்துடும். ஸோ நம்ம அதுக்கப்புறம் ஏதாவது அப்கிரேட் பண்ணுறதா இருந்தாலோ சில இந்த ஹார்ட் டிஸ்க்கு போயிடுச்சுட்டு வேறு ஹார்ட் டிஸ்க் மாற்றினாலோ அந்த ஹார்ட் டிஸ்க்கை திருப்பி இங்கே வச்சுட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அதே 2 பேனல் அந்த பேனலோட இந்த 2 எட்ஜ்லையும் இருக்கக்கூடிய இந்த 4 ஸ்க்ரூவையும் நம்ம டைட்டன் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து அந்த ஹார்ட் டிஸ்கோட இந்த பார்ட்டு பொருந்துறது மாதிரி நம்ம இந்த இடத்துல இப்படி பெட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த சைட்லேருந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறோம். பாருங்கள், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக திருப்பி 1 செகண்ட் இந்த சைட்லேருந்து செய்கிறேன். இங்கேருந்து ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ரெஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக போய் லாக் ஆகும். லாக் ஆகும்போது இந்த இடத்துல வந்து கரெக்டாக ஸ்க்ரூ வந்து பொருந்தி வரும். இந்த இடத்துல பொருந்தி வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறது கரெக்டு. நம்ம அதோட இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணிடுறோம். இப்போ இந்த ஸ்க்ரூ வந்து நான் டைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது டைட் பண்ணி முடிச்சாச்சுன்னா ஓகே, ஹார்ட் டிஸ்க் வந்து நீட்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேமையும் மாட்டிட்டோம். ரேமில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த இது வந்து கூலிங் ஃபேனு. ஸோ நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக சொல்கிறேன். இந்த கூலிங் ஃபேனு ரேமை இங்கே மாட்டியிருக்கோம். ஹார்ட் டிஸ்க் ஆக்சுவலாக பேனலில் நம்ம ஓப்பன் பண்ணோன்னா இதெல்லாம் மாற்ற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேம் மாற்றலாம், ஹார்ட் டிஸ்க் மாற்ற முடியும் நம்மளால். ரேமில் அடிஷ்னல் ஸ்லாட் ஒன்று இருக்குது. அந்த ஸ்லாட்டில் நீங்கள் அடிஷ்னலாக ரேம் அப்கிரேட் பண்ணணும்னா அது கூட சேர்த்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் இந்த லேப்டாப்பில் நம்மளால் பண்ண முடியும். இது ஓகே. நம்ம இதோட என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை க்ளோஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி எப்படி ஓப்பன் பண்ணமோ அதே மாதிரி அந்த இடத்துல ப்ளேஸில் வச்சு ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் வெளில தர மாதிரி வச்சிங்கன்னா கரெக்டாக செட் ஆகும். அப்புறம் இங்கேருந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆகும். இந்த மாதிரி லாக் சவுண்ட் கேட்கணும். லாக் ஆகிடுச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த ஸ்க்ரூஸ் அதிலே தான் இருக்குது. நம்ம அதில் ஜஸ்ட் ஒரு டைட்டன் பண்ணுறோம், அவ்வளோதான். வேறு இதில் பெருசாக வேறு ஒர்க் எதுவுமே இதில் கிடையாது. டைட்டன் பண்ணிட்டோம். அவ்வளோதான். நம்ம ரேமை கலட்டி தொடச்சிட்டு நம்ம மாட்டியாச்சு. இது வந்து ரேமை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்குள்ளது. இது வந்து என்னென்னா காம்பேக்ட் சிஸ்டத்தில் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். காம்பேக்ட் லேப்டாப்பை பற்றி பார்த்துருக்கோம். நம்ம அடுத்து வந்து நம்ம ஒரு டெல் லேப்டாப்பை இப்போ பெருசு காமிக்கிறேன். நம்ம அதையும் கண்டினியூவாக பார்த்துருவோம். இப்போ நம்ம கையில் ஒரு டெல் லேப்டாப் ஒன்று இருக்குது. ஸோ இந்த டெல் i3 ப்ராசஸரோட உள்ள அட்வான்ஸ்ட் லேப்டாப் தான் இது. இப்போ உள்ள ரீசன்ட் மாடல் தான். ஸோ இந்த லேப்டாப்பில் நம்ம இதில் எப்படி ரேமை சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதனுடைய பேக் பொசிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த இது வந்து ஃபுல் பேனலும் கலட்டுறது மாதிரி இருந்தது. இதில் இந்த ஒரு குவார்ட்டர் போர்ஷன் மட்டும்தான் நம்ம ரிமூவ் பண்ணுறது மாதிரி இருக்குது. மற்றது இது மேலே உள்ளது பேட்ரி ரிமூவ் பண்ணுற ஏரியா, பேட்ரி இதெல்லாம் இருக்குது. இந்த ஏரியாவில் நம்ம வந்து இப்போது இந்த குவார்ட்டர் போர்ஷனில் தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரேம் இருக்குது. இதை நம்ம ரிமூவ் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் ஒரு 2 ஸ்க்ரூ பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்க்ரூ வந்து இதே டூல் தான் நம்ம யூஸ் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த இதை பொறுத்தவரையில் நம்ம ஸ்க்ரூவை அதை லூஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக அந்த பேனல் வந்து மேலே எஜெக்ட் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும்.
இதுலேயும் அதே தான். இந்த இடத்துல இருக்கிறது ஹார்ட் டிஸ்க்கு. இந்த இதை ஹார்ட் டிஸ்க்கை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து 2 ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருப்பாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த பேனல் கலரும். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஹார்ட் டிஸ்க்கை பின்னாடி தள்ளிட்டு நீங்கள் ஹார்ட் டிஸ்க்கை ரிமூவ் பண்ணணும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரேமை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னா, ரேம் இங்கே இருக்குது. அதே பழைய மெத்தடு தான். இந்த இதை எஜெக்ட் பண்ண போகிறோம். எஜெக்ட் பண்ண அந்த நாட்ஸை தள்ளினதும் ரேம் வந்து வெளியில் வரப்போகுது. திருப்பி டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ண போகிறோம். இங்கேயும் அடிஷ்னல் ஒரு ஸ்லாட் இருக்கும். இந்த ஸ்லாட்டில் நீங்கள் அடிஷ்னலாக மாட்டுறதுனால மாட்டலாம். இந்த லேப்டாப் பொறுத்தவரையில் நீங்கள் சிமஸ் பேட்டரியை கிளியர் பண்ணுறதுக்கு வெளியிலே தர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நீங்கள் பேட்டரியை கிளியர் அப் பண்ணணுன்னா நீங்கள் இந்த பேட்டரி ரிமூவ் பண்ணி மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னா, இந்த ரேமை அதே மாதிரி ரிமூவ் பண்ணி காட்டுறேன். ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த அதனுடைய ரேமு. ஸோ இந்த ரேமை திருப்பி அதே மாதிரி மாட்டுறேன். அந்த ப்ரொசீஜர் தான். அதில் என்ன செஞ்சோமோ அதே தான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். மேலாப்பில் அப்படியே நிற்குது. கீழே தள்ளுறேன். இந்த சவுண்ட் கேட்கணும். கேட்டதுன்னா இதில் லாக் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு தடவை வேணால் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது முடிஞ்சு. நம்ம இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம மாட்ட போகிறோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாப் மேலே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இதை வந்து முதல்ல இந்த இடத்துல ஒரு 3 அந்த நாப் உள்ளே போகிற மாதிரி ஒரு ஏரியா இருக்கும். அதில் ஜஸ்ட் வச்சு நீங்கள் என்ன செஞ்சுறீங்க அப்படின்னா, முதல்ல இன்செர்ட் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக வைங்க. கரெக்டாக உங்களுக்கு பொருந்தும். அதுக்கப்புறம் ஸ்க்ரூவை டைட்டன் பண்ணால் போதும். டைட்டன் பண்ண ஆட்டோமேட்டிக்காக அது ஃபுல்லாக எஜெக்டாக இருக்கும். இதை அவ்வளோதான் முடிஞ்சு. ஜஸ்ட் அதை இப்போ நம்ம வந்து ஆன் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ரேமை ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி போடுற மெத்தட் இதுதான். இதில் டெல் லேப்டாப்புக்கு உள்ளது. தேங்க்யூ.